வெல்கம் பேக் டு மிஸ்டர் என்ஜிவாக. இந்த சேனல்ல இப்போ இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா இதை பத்தி தான் பார்க்க போறோம். இது வந்து JBL ஹெட்செட். இதோட அன்பாக்சிங் நீங்க பாக்கணும்னா நம்ம ஃபர்ஸ்ட் சேனல்ல, அதாவது செகண்ட் சேனல்ல ஒன்லி இங்கிலீஷ்னு சொல்லிட்டு அது இதோட அன்பாக்சிங் போட்டோம். இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா இதோட பத்தி ரிவ்யூ தான் பார்க்க போறோம். நான் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா வாங்கி 1 மாசம் ஆயிடுச்சு. வீட்டுக்கு வந்து 1 வாரம் கழிச்சு அன்பாக்சிங்கே பண்ணேன், வீடியோ எடுங்கன்னு சொல்லிட்டு. இப்போ 1 மாசம் ஆயிடுச்சு. அதனால ரிவ்யூ வந்து அன்பாக்சிங்கோட போடாம தனியா இதை போறேன். வாங்க வீடியோவை பார்க்கலாம். நண்பா, நம்ம ஸ்டார்டிங் இது எங்கே மேட் பண்ண பார்த்தா மேட் இன் இந்தியா கிடையாது, மேட் இன் சைனா தான். சைனாவில் மேட் பண்ணாதான் நான் பாக்ஸை செக் பண்ணதுக்கும் பாக்ஸை வரும்போது இந்த JBL சொட்டு இதோட வந்து இது வந்து ஆர்மன் வெப்சைட்டில் வந்து ரெஜிஸ்டர் பண்ண சொன்னாங்க. நான் என்ன தான் பண்ணாலும் அது ஆகவே இல்லை. இது சைனீஸ் வந்து இதில் போட்டு வரும்போதே ஒயர்ட் ஹெட்செட் போட்டு வரும்போதே சைனீஸ் பேர் போட்டு தான் வருது JBLன்னு சொல்லிட்டு. சைனீஸ்லேயே கொஞ்சம் குத்துக்கிறாங்க, இல்லையே மேட் இன் சைனான்னு போட்டு தான் வந்து. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இல்லை எனக்கு மற்ற ஹெட்செட்டோட இல்லை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நோட் பண்ணது என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த பட்டன் சிஸ்டம் தான். இல்லை வந்து இங்கே மற்ற இது மாதிரி வால்யூம் இல்லை, ஆனால் மைக் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. நாய்ஸ் கேன்சலிங்கும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா கூகுள் அசிஸ்டன்ட் இருக்கும். இந்த பட்ஜெட்டில் வந்து மற்ற எந்த ஹெட்செட்டும் நான் அந்த அளவுக்கு ஃபீச்சர்ஸ் பார்த்தது கிடையாது. அதுக்கப்புறம் எனக்கு டிஃப்ரெண்ட்டாக தோணுனது வாங்கி காலில் இருக்கும்போது டிஃப்ரெண்ட்டாக தோணுனது இதோட சைஸ் தான். மற்ற ஹெட்செட்னா நேராக வரும், ஆனால் இது பார்த்தீங்கன்னா ரைட்னா ரைட் சைடும் லெஃப்ட்னா லெஃப்ட் சைடும் வந்து திரும்பி இருக்குது. அது ரொம்ப கொஞ்சம் எனக்கு டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, பார்க்கறதுக்கே கொஞ்சம் எனக்கு டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. காரில் மாட்டும் போது கூட அந்த அளவுக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லை, கரெக்டாக போய் பக்காவாக உக்காந்துது. இது போட்டோன்னே நம்மளுக்கு தெரியுது அந்த அளவுக்கு கம்ஃபர்ட் வந்து லெவல் வந்து வேறு லெவலில் இருக்குது. நான் அதை போட்டு என்னென்ன படம் பார்த்தேன்னு கேட்டிங்கன்னா சூரியரை போட்டு, மூக்குத்தி அம்மன், இந்த படம்லாம் அந்த ஹெட்செட் போட்டு தான் பார்த்தேன். இதுக்காக படம் பார்த்தீங்கன்னா நான் இதில் தான் பார்த்தேன். சொன்னதா இப்போலாம் வந்து 2 மணி நேரம் 3 மணி நேரம் கண்டினியூஸாக போட்டிருந்தாலும் அந்த காது வலின்னு சொல்லிட்டு சுத்தமாக இல்லை. ஏன்னா அதுக்கு என்னடா கமெண்ட் நீங்கள் கேட்டிங்கன்னா இந்த இதுதான். இந்த பாக்ஸில் இது கூட பார்த்தீங்கன்னா இந்த ரைட்டு மாற்றிங்க லெஃப்ட் மாற்றிங்க. பாக்ஸில் நம்மளுக்கு அடிஷ்னலாகவே ஒரு 2 இது பேர் தராங்க. பட் ஒன்று வந்து ஸ்மாலி, நான் வந்து இது பெருசு, ஆனால் இதில் அடுத்து வந்து மீடியம்னா ஏன்னா யாருக்கு கார் சைஸ் எப்படி இருக்கும் கம்பெனி இதெல்லாம் போட்டு ஒருத்த வந்து மீடியம். நான் தெரியாமல் இது நான் அவுத்துட்டேன், சும்மா கை வச்சு நோண்டிங்க திரும்பி மாட்டத்துக்குள்ள போதும் இது. ஆனால் நீங்கள் யாரும் பார்த்தோம்னா இது வந்து நோண்டாதீங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இது வந்து காது கம்ஃபர்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. அந்த இது ப்ரெஸ்ஸு குத்துக்குனால அது இன்னும் பெரிய ப்ரெஸ் தான் சொல்ல. நான் எனக்கு பட்டு வாங்கினேன், அதாவது ஒயர்லெஸ் பட்டு வாங்கினேன். அதில் கூட ஃப்ரீயாலாம் பட்டுலாம் தரல. ஆனால் எங்கள் JBL இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 500. நான் ஃப்ளிப்கார்ட்டில் தான் வாங்கினேன், லிங்க் கீழே தரேன். ரூபாய்க்கு ஒத்தான்னு கேட்டீங்கன்னா நிஜமான செம்ம ஒத்தா இருக்கு. இது கம்ஃபர்ட்டா நல்லா இருக்கு. நாய்ஸ் கேன்சலிங் கொடுத்து வச்சுக்காங்க. கால் கண்டினியூஸா 1 hour 2 மணி நேரம் பேசும்போது காது வந்து எதுவும் தெரியல. நாய்ஸ் கேன்சலிங் போட்டதுனால நம்ம போட்டுங்கிறது அந்த வீடியோ எஃபெக்ட்ஸ்லாம் வந்து கரெக்டா கேட்குது. வேற எந்த பிரச்சனையும் இல்லை. ஓகே, நம்ம உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நீங்க யாராவது JBL ப்ராடக்ட் யூஸ் பண்ணிருக்கீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க.